ராஜேஷ் சார், அவர் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தார். எனக்கு அருண் சார் வந்து இந்த மாதிரி கதாபாத்திரம் பண்ணுங்க, அது வந்து டேரெக்டாக ஹீரோ சார்கிட்ட அறிமுகப்படுத்தினார், சித்தார்த் சார்கிட்ட. அவர் சொன்னார், தர்ஷன் நீங்கள் வந்து டைரக்டர் என்ன எதிர்பார்க்குறாரோ நீங்கள் அது பண்ணி கொடுங்க, அது போதும். ஏன்னா இதில் நான் எதுவும் தலையிட மாட்டேன், டைரக்டர் எதிர்பார்த்து பண்ணுங்க சார். அதே மாதிரி நான் எதுவும் இந்த படத்தில் டைரக்டர் சொன்ன மாதிரி ஒன்றும் நான் இல்லை சார், டைரக்டர் தான் என்னை செதுக்குனார். அவருக்கும் சித்தார்த் சாருக்கும் சார் இல்லை சார், எனக்கு இது சொல்ல மைண்ட் வரல, ரொம்ப கஷ்டமாக. ஏன்னா சார் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே போராடி இருக்கு சார். வாய்ப்பு தேடி ஒரு கம்பெனி சார், ஒரு கம்பெனி ஏறி இறங்கியிருக்கேன் சார். எனக்கு சசி சார் கொடுத்துருக்காரு சார். சசி சார் நான் மறக்க மாட்டேன் சார். சரி சார், பிச்சைக்காரனில் வந்து எனக்கு நல்ல ரோல் சார், நல்ல ரோல் என்ன அடையாளம் காட்டினார் சார். அதுக்கப்புறம் அப்படியே பண்ணேன் சார், பல படங்கள் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இட்டாக்கி என்டர்டைன்மெண்ட்டில் எனக்கு சித்தார்த் சார் ஹீரோவாக இருந்த ஒரு கம்பெனியில் எனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு லைஃப் கொடுத்துருக்காங்க சார். அருண் சார் அவரை நான் வாழ்க்கையில் வந்து நான் மறக்கவே கூடாது சார். என்னை எப்படி வேலை வாங்கினார் தெரியுங்களா சார், சத்தியமாக சொல்கிறேன், அந்த மாதிரி வாங்கவே முடியாது சார். ஐயோ செதுக்கிட்டார் சார், விடவே மாட்டார் என்ன. ஓ ஒன் மோர் இங்கே பார்த்துட்டு மானிட்டர் பார்த்துட்டு வரத்துக்குள்ளே ஒன் மோர் சூப்பராக வேலை வாங்கினார் சார். என்னை அடையாளம் காட்டியிருக்கார் சார். பப்ளிக்லேயும் சரி, பொதுமக்கள்கிட்டையும் சரி நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது சார், நல்ல மரியாதை. இந்த படத்தில் தேட்டர் ரிவ்யூலாம் அமிச்சாங்க சார், எங்களை போய் பார்க்கும்போது ஆடியன்ஸ் எல்லாம் அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க சார். நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த நெகட்டிவ் ரோலை நீங்கள் எப்படி எடுத்து பண்ணீங்க, உங்களுக்கு அது ஒரு மன தைரியம் வேணும் அப்படின்லாம் சொன்னாங்க சார். ஆனால் அதுக்கு பண்ணுறதுக்கு காரணம் டைரக்டர் சார் தான் சார். இந்த ப்ரொடியூசருக்கும் டைரக்டர் சாருக்கும் இந்த சைடில் இந்த தருணத்தில் நான் மிக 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 நன்றி கடன் பட்டிருக்கேன் சார். நான் சொல்கிறேன் சார், எனக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகுது, என்னால் ஒரு மாதிரி இது ஷிவரிங் அது எனக்கு. எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ சார். ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு வில்லனை பார்க்கும்போது நம்ம கோவம் வரும், அதெல்லாம் தாண்டி நேரில் பார்க்கும்போது அவங்க நிஜமாவே வந்து குழந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவர் வந்து இன்னைக்கு ஃபீல் பண்ணியிருக்காரு சார். மறைக்குது சார் ஒரு நிமிஷம். அண்ணா தேங்க்யூ ஸோ மச். நிஜமாக சொல்கிறேன், ஒரு மனிதராக உங்களோட உழைப்புக்கு நீங்கள் கிடைச்ச அந்த வெற்றியை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை மதிக்கிறீங்கிறது உங்களோட வார்த்தைகளும் உங்கள் கண்ணீர்லையும் தெரிஞ்சுது. தேங்க்யூ ஸோ மச். நான் நினைக்கல இவ்வளோ அப்படி ஒரு கேரக்டர் பண்ணவருன்னு எனக்கு அண்ணா அப்படின்னு கூப்பிடணும்னு எனக்கு தோணுச்சு. அவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணுறாரு. தேங்க்யூ ஸோ மச் மிஸ்டர் தர்ஷன் அவர்கள்.